நியூஸ்ல தினமும் கேக்குறீங்களா? எல்பிஜி சிலிண்டர் டிமாண்ட் அதிகம், விலை கூடிக்கிட்டே போகுது. இப்போ வீட்ல சிலிண்டர் சேமிக்கணும் என்பதுதான் பெரிய கவலை. குளிக்க தண்ணீர் சூடாக்கத்துக்கே எல்பிஜி பயன்படுத்துறோம். அதனால சிலிண்டர் ரொம்ப வேகமா காலியாயிடுது. அதுக்கு தான் ஒரு சிம்பிள் சொல்யூஷன். குளிக்க தண்ணீர் சூடாக்க இமர்ஷன் ஹீட்டர் அல்லது எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர் பயன்படுத்துங்க. இதனால் எல்பிஜி சேமிக்கலாம், செலவும் குறையும். தரமான ஹீட்டர் குறைந்த விலையில் வாங்க எங்களை அணுகவும். சிவிக்ஷா MEP என்ஜினியரிங், தரம் மற்றும் நம்பிக்கையின் பெயர்.